அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். இந்த பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்ம்னு அந்த டைரி ஃபார்மில் தான் இருக்கும். அதாவது ஹெச்எப் மாடுகள்லாம் விற்பனை செய்கிற அம்மன் டைரி ஃபார்மில் தாங்க இருக்கும். இந்த பையூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரிக்கும் தருமபுரிக்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் தருமபுரியிலேருந்து வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டருங்க, கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தீங்கன்னா 15 கிலோமீட்டருங்க. அம்மன் டைரி ஃபார்ம் பார்த்திங்கன்னா அதாவது சிந்தாமணி மார்க்கெட், கர்நாடக மாநிலம் சிந்தாமணி மார்க்கெட்லேருந்து கிடாரி கன்றுகள் மற்றும் சினை மாடுகளை எடுத்துகிட்டு வந்து 40 வருடமாக விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஒரு கன்று 2 கன்று கேட்டாலும் தராங்க, ஆனால் ஹோல்சேல் ரேட்டில் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு கிடாரி கன்றுகள் இல்லை சினை மாடுகள் வேணும்னா நீங்கள் உங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த போன பதிவில் பார்த்திங்கன்னா சினை மாடுகளோட வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். இது வந்து கிடாரி கன்றுகளோட வீடியோ பதிவுங்க. உங்களுக்கு குறைந்த விலையிலேருந்து கிடாரி கன்றுகள் இவர்கிட்ட கிடைக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழு தகவல் தெரியும். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா ஒரு கிடாரி கன்று என்னென்ன விலையிலேருந்து இருக்குது, அப்புறம் கிடாரி கன்றுகள் பராமரிப்பு எப்படி, டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணி கொடுக்குறாங்கிற முழு டீட்டெயிலெலாம் நம்ம இந்த வீடியோ பதிவில் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் பொறுமையாக வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கம் அண்ணா, நம்ம ஃபார்ம் வந்து அம்மன் டைரி ஃபார்ம் வந்து எங்கே இருக்குது என்னன்னு ஒரு டீட்டெயில் சொல்லிடுங்கண்ணா. நம்ம ஃபார்ம் வந்து சார், என் பேர் முனியப்பன். சரிங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டம். ஓகேண்ணா. பையூர் நம்ம காவேரிப்பட்டினம் பக்கம் பையூர். சரிங்க. அதாவது தருமபுரியிலேருந்து வந்தால் எப்படி வரணும், இங்கே கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தால் எப்படி வரணுங்க? தருமபுரியிலேருந்து வந்தால் சார் கிருஷ்ணகிரி போகிற வழியில் தருமபுரியிலேருந்து 25 கிலோமீட்டருங்க. ஓகேங்க. கிருஷ்ணகிரி வந்துட்டு வந்தால் கிருஷ்ணகிரிலேருந்து 15 கிலோமீட்டருங்க. ஓகேண்ணா. பையூர். ஓகே. ஹைவேல இருக்குதுங்க. சரிங்கண்ணா. ஓகேண்ணா. அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா போன பதிவில் நம்ம சினை மாடுகளோட வீடியோ பதிவு நம்ம பண்ணியிருந்தோம். சரிங்களா? மக்கள் வந்து எப்படி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, நீங்கள் மக்களுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க? நிறைய ஃபோன் பண்ணாங்க. சரிங்க. அவங்களுக்கு நாம் கரெக்டாக தான் ரெஸ்பான்ஸ் பண்ணோம். ஓகேங்க. மாடு என்ன இருக்குது, என்ன கறக்கும், எவ்வளோ ரேட் வரும். சரிங்க. இது நம்ம ஊருக்கு தாங்குமா? இப்போ இந்த பக்கம் தென்னாடு சைடெலாம் வந்து மதுரை, ராஜபாளையம், ஓகேண்ணா, திருநெல்வேலி அந்த பக்கங்கிறவங்களாம் வந்து நம்மளுக்கு மாடு வந்து இந்த ஹெச்எப் மாடு நம்ம கிளைமேட்டுக்கு தாங்குமா? ஓகேண்ணா. தாங்காதான்னு கேட்குறாங்க. சரிங்க. தாங்கும் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கண்ணுக்குட்டியாக வாங்கிட்டு போய் சரி மாடு பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேண்ணா. அப்படி தான் சொல்லியிருக்கிறோம் சார். நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணோம். ஓகேங்க. ஆனால் இப்போ எந்தெந்த மாவட்டங்களுக்கு நம்ம பார்ட்டி கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கீங்க, அந்த டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போது திருநெல்வேலிக்கு கொடுத்துருக்குறோம். ஓகே. மதுரைக்கு கொடுத்துருக்குறோம். சரிங்கண்ணா. இந்த பக்கம் தஞ்சாவூர், துறையூர், திருச்சி, சரிங்க, நாமக்கல், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்குறோம். மாடை கொடுத்துருக்குறோம். சரிங்க. இப்போ கண்ணுக்குட்டி வேணும்னு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க சார். சரிங்கண்ணா. ஒருத்தர் 2 பேர் வராங்க, வாங்கிட்டு போகிறாங்க. ஓகேங்க. கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க இப்போ. ஓகே. நாங்கள் இந்த வாரம் வரோம், 4 வாரம் வரோம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்க. இப்போ நீங்கள் சிந்தாமணி சந்தையில் போய் மாடுகள் எடுத்து கொடுத்துருக்கீங்களா, இல்லை கிடாரிகளை எடுத்து கொடுத்துருக்கீங்களா? எடுத்து கொடுத்துருக்கோங்க சார். எடுத்து கொடுத்துருக்கீங்க. நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல்லேருந்து கூப்பிட்ருக்காங்க உங்களுக்கு? ஆமாம், நிறையா கூப்பிட்ருக்குறாங்க. நன்றிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. வந்துட்டு நம்ம வீடியோ பதிவு பண்ணுறது வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற கிடாரி கன்றுகள் எத்தனை கிடாரி கன்றுகள் இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது, அதாவது எந்தெந்த தரத்தில் இருக்குதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க மக்களுக்கு. சொல்லிடுங்கண்ணா. பாருங்கள், இப்போது கம்மி ரேட்டுன்னா இங்கே பாருங்கள். ஆனால் இப்போ இந்த கிடாரிலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன வயதாகும், அதாவது எத்தனை மாதம் இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுங்கண்ணா. இது ஒரு 15 நாள் ஆகும் சார். 15 நாளுங்க. கண்ணு போட்டு ஒரு 15 நாள் இருக்கும். இது என்ன ரேட் வருங்க? இது ஒரு 6000 ரூபா வரும். 6000 ரூபா வரும். இந்த கிடாரி எல்லாம் வந்துட்டு ஒரு 6 மாதம் இருக்குங்களா? இதெல்லாம் ஒரு 5 மாதம் 6 மாதம் 5 மாதம் 6 மாதம் இருக்குங்க. சரிங்க. இதெல்லாம் வந்து என்னென்ன விலையிலேருந்து இருக்குது? இது 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரையும் வரும் சார். 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்குங்க. ஆமாம். இதெல்லாம் பியூர் ஹெச்எப்புங்க. நல்ல பியூர் ஹெச்எப்புங்க. நல்ல குவாலிட்டியான கண்ணு. நல்ல குவாலிட்டியான கண்ணு. கை கால் பாருங்கள், நல்ல தெளிவாக இருக்குங்க. இது எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குது நம்மள்கிட்ட. இருக்குது. இதெல்லாமே அந்த ரேஞ்சு தான் உங்களுக்கு. 15 ரூபாயிலேருந்து ஒரு 18 ரூபா, 20 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா ரேஞ்சு, அந்த ரேஞ்சு தாங்க இதெல்லாம்.
இப்போ இந்த கண்ணுக்குட்டிலாம் என்றைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க? அதாவது சிந்தாமணி மார்க்கெட்லேருந்து என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க? சிந்தாமணியில் வந்து நாங்கள் சனிக்கிழமை நைட்டு இங்கேருந்து போயிடுவோம் சார். ஓகேங்க. இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க? ஆமாம். சரிங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நம்ம ஊருக்கு வந்துடுங்க. ஓகேங்க. இன்னைக்கு ஃபுல் டே இங்கே இருக்கும். அப்புறம் நான் வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இன்னைக்கு வீட்டானே வந்து எல்லாம், அதாவது லோடு வர்றது வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்துடுங்க. சாயந்தரம் வந்துடுங்க. திங்கக்கிழமை வந்து வாங்கிக்கலாம். திங்கக்கிழமை வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ இந்த தரத்தில் இருக்கிற கிடாரியெல்லாம் வந்து என்னென்ன வயதில் இருக்குது, எத்தனை ரேட்டில் இருக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிருங்கண்ணா. பாருங்க, இது பாருங்கள், ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆகுங்க. 8 மாதம் 9 மாதங்க. இது 20 ரூபா வருங்க. 20 ரூபா வரும். சரிங்க. இது ஒரு 18 வரும். 18. இது ஒரு 18 ரூபா வரும். இது 18 ரூபா. சரிங்க. இப்போ இது வந்துட்டுங்க பாருங்கள், ஒரு 10 மாதம் ஆகுதுங்க. 10 மாதம். இது வந்து 20 ரூபா மேலே வருங்க. ஒரு 25 ரூபா. 25 ரூபா அந்த மாதிரி வந்துடும் இந்த கிடாரி. ஆமாம். இது ஒரு 25 ரூபா வருங்க. சரிங்கண்ணா. இது ஒரு 25 ரூபா வரும். ஏன் இது பாருங்கள், நல்ல 30 ரூபா வரும். இது நல்ல பெரிய மாட்டுக்குட்டி. பாருங்க, கை கால் எல்லாம் மூஞ்சி எல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குங்க. இது ஒரு 30 ரூபா ரேஞ்ச் வரும். 30 ரூபா ரேஞ்ச் வருங்க. இதெல்லாம் வந்து பியூர் ஹெச்எஃப் மாதிரி வருமானா லைட்டாக கிராஸ் மாதிரி அந்த மாதிரி வரும்? இல்லை, இது வந்து பியூர் ஹெச்எஃப் தாங்க. பியூர் ஹெச்எஃப். ஆமாங்க. சரிங்க. இப்போ இது வந்து அதை விட கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இல்லைங்க, வயசெல்லாம் ஒரே வயசு தான். வயசில் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இது என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா? இது வந்து ஒரு 32 ரூபா வருங்க. 32 ரூபா வருங்க. அதாவது நம்மள்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸு ஒரு 6000 ரூபாயிலிருந்து ஒரு 40,000 வரைக்கும் இருக்குங்களா? இருக்கு. 40,000 இருக்குன்னா அது கிடேரி வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இருக்கு. இது பாருங்க, நல்ல இங்கிலீஷ் பிரீடு. இங்கிலீஷ் பிரீடு. இங்கிலீஷ் பிரீடுனா எந்த மாதிரி பார்த்து சொல்லுவாங்கண்ணா? நல்ல ஃபுல் ஒயிட் இருக்கணுங்க. ஃபுல் ஒயிட் இருக்கணும். ஆமாம். ஓகே. கால் இந்த மாதிரி நல்லா திடமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி குவாலிட்டியில் இருந்தால் பியூர் ஹெச்எஃப்ங்க. இங்கிலீஷ் பிரீடு. ஆனால் இப்போ இது வந்து அதை விட கொஞ்சம் அது பெருசு அதிகம். ஆனால் இதெல்லாம் வந்து பல் போகிறதுக்கு எத்தனை மாதம் ஆகுங்கண்ணா? இதெல்லாம் இன்னும் 1 வருஷம் ஆகும் சார் பல் போகிறது. 1 வருஷம் ஆயிருங்க பல் போகிறதுக்கு. இதெல்லாம் பல் போடாதுக்குன்னே சென்னை ஆயிருங்க. பல் வளர்ச்சி நல்லா இருக்கும். பல் போடாமையே சனி ஆயிரும். சரி, இதுக்கு வந்து தீவன மேலாண்மை எந்த மாதிரி பண்ணுங்கண்ணா? இப்போ நீங்கள் உங்கள் அனுபவத்தில் வந்து நீங்கள் ஒரு 40 வருடமாக அந்த அனுபவம் இருக்குங்களா உங்களுக்கு? ஆமாங்க. இப்போ 40 வருடமாக அந்த அனுபவம் இருக்குன்னா நீங்கள் இதோட தீவன மேலாண்மை வந்து எப்படி பண்ணலாங்க? தீவனம் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பூசா, சரிங்க, கடலை போட்டு மாவு அந்த மாதிரி வைக்குவாங்க. மற்றபடி பச்சை புல்லு, வைக்க புல்லு. சரிங்க. இதுக்கு ஸ்பெஷல்னு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும். எல்லா மாடுகளுக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் வந்து கரெக்டாக அது மாடை வந்து டெய்லி 2 டைம் வைக்கணுங்க. சரிங்க. காலி வைக்கணும் 2 டைம். சரிங்கண்ணா. பூச்சி மாத்திரை ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு டைமு பூச்சி மாத்திரை கொடுக்கணும். பூச்சி மாத்திரை கொடுக்கலன்னா மாடு வந்து தேராது. அப்படி தானே? வயிற்றில் பூச்சி இருந்தால் அது என்ன பண்ணி சாப்பிட்றதெல்லாம் வேஸ்ட்டாக போகும். ஆனால் இந்த கிடாரி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது பெருசுங்க. இது என்ன விலை வரும்? இது 35 ரூபா வருங்க. 35 ரூபா வருங்க. இது 35 தான் வரும். இது 35 ரூபா வரும். இது 35 ரூபா வரும். இது 35 ரூபா வருங்க. பல்லு போடலைங்க. இது பல்லு போடலைங்க. நல்ல பெரிய கிடாரியாக இருக்குது. சரிண்ணா. ஆனால் இப்போ இது வந்து இங்கிலீஷ் பிரீடு தானே? ஆமாம். இது சிவாஜி ஹெச்எப். என்ன ஹெச்எப்? சிவாஜி ஹெச்எப். சிவாஜி ஹெச்எப் அப்படின்னா புரியல. அதாவது ஒயிட்டு ரெட்டு கலந்த மாதிரி. ஆமாங்க. இது நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. இந்த கலர்ஸ் லைக் பண்ணுவாங்க. ஆமாங்க. ஃபேன்சி கலர். இப்போயே நிறைய பேர் இதுதான் கேட்குறாங்க, இந்த கலர்ஸ். ஓகே. இது கொஞ்சம் ரேர் கிடைக்கிறது. ஓகே. ஆனால் இது வந்து ஹெச்எஃப்பா இல்லை ஜெர்சிங்களா? இது வந்து ஜெர்சியில் கொஞ்சம் கிராஸுங்க. ஜெர்சியில் கொஞ்சம் கிராஸ். இது ஹெச்எஃப்பை விட கொஞ்சம் விலை கம்மியாக வருமாங்கண்ணா? எப்படிங்கண்ணா? ஆமாங்க. இது என்ன விலை வருங்கண்ணா? இது வந்து ஒரு 25 ரூபா வரும். 25 ரூபா வரும். ஓகே. இதுவும் அதே மாதிரி தானுங்களா? இது சிவாஜி ஹெச்எப். இது சிவாஜி ஹெச்எப்.
இது வந்து என்ன ப்ரைஸ் வருங்க? இது ஒரு 30 ரூபா வரும். 30 ரூபா வருங்க. இன்னும் பல்லு போடலைங்க. பல்லு போடலை. ஆனால் இன்றைக்கி நம்ம கட்டுத்தரையில் கிடாரி கன்றுலாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ சினை மாடுகள் எதாவது இருக்குங்களா? இருக்குங்க. சினை மாடு இருக்குது. சினை மாடும் எடுத்துருவீங்க? சினை மாடு கேட்டாலும் உங்களுக்கு அர்ஜென்ட்டு கேட்டாலும் கிடைக்கும் உங்கள்கிட்ட? இருக்குது. ஆனால் இப்போ இந்த கிடாரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த கிடாரியெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரி தரத்தில் வளர்த்தா எந்த மாதிரி இருக்கும்னு ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்குங்களா? இப்போ இந்த கிடாரி இருக்குதுன்னு வச்சுக்கேன் சார். சரிங்கண்ணா. இதை வந்து நான் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் 2 நேரம் நல்லா தீவனம் கொடுத்து 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு முறை பூச்சி மாத்திரை கொடுத்து சரிங்க நல்லா வளர்த்துட்டிங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி மாடாக வருங்க. ஓ இது சரி மாடாக வருங்க. இது நம்ம சின்னாமணி வாங்கி வந்து குட்டி கொடுத்துட்டாங்க. சரிங்க. பாருங்கள் காம்பு பாருங்கள், மடி பாருங்கள், மாடு பாருங்கள். ஆனால் இது என்ன பல்லு போட்டுருச்சிங்களா போடலிங்களா? 2 பல்லுங்க. 2 பல்லு. பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இப்போ இது நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் சிந்தாமணிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்து குட்டிட்டாங்க. ஓ நம்ம ஊரில் லோக்கல் விவசாயிக்கு இப்போ மாடாகி நம்மளுக்கு கொடுத்துட்டாருங்க. ஓ அப்படிங்களா? இது வந்து விவசாயிகிட்ட கொடுத்து வளர்த்த மாடு? ஆமாம் கொடுத்து வளர்த்த மாடுங்க. அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட கிடாரி கன்றுகள் வாங்குறாங்கன்னா இந்த மாதிரி தான் வளர்க்கணும்? ஆமாம் இந்த மாதிரி வளர்க்கணும். சரிங்க. இப்போ இது பாருங்கள் 1,10,000க்கு வாங்கிட்டு வந்துருக்குதுங்க. 1,10,000க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க? ஆமாம் குட்டி கொடுத்தது வந்து 35,000க்கு கொடுத்ததுங்க. 35,000க்கு கொடுத்ததுங்க. கொடுத்து இப்போ மாடு அவர் வந்து நல்லா வளர்ப்பாரு. இப்போ ரெகுலராக நம்மகிட்ட வாங்கி ஓகே மாடு பண்ணி நம்மளுக்கே கொடுத்துருவாரு. சரி சரி. இது வந்து 1,10க்கு வாங்கிட்டு வந்துருக்குதுங்க. ஹைட்டு எல்லாமே நல்லா தரமாக இருக்குது. அதான் இப்போ இது தலைச்சன்லேயே 25 லிட்டர் கறக்குங்க. தலைச்சல்லே 25 லிட்டர். நம்ம பக்குவம் பண்ணுறதுல தான் பால் கறவையும் இருக்குது, அதே மாதிரி மாடோட வளர்ச்சி இருக்குங்கிறீங்க. நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் கண்ணுக்குட்டியை நீங்கள் வந்து நல்லா வளர்க்கணும் சார். சரிங்கண்ணா. வளர்த்தா தான் வந்து இந்த மாதிரி மாடு ஆகும். ஓகே. வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வளர்க்கலன்னா கிடாரி கட்டு வாங்கிட்டு வந்தோம் அதான் 2 இப்படியே இருக்குதுன்ற மாதிரி சொன்னால் 2 நேரமும் பக்குவம் பண்ணுங்க. 2 நேரம் பக்குவம் பண்ணணும். ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒரு டைம் கழுவணும் கிளீனா. ஏன்னா இது வந்து குளிர்ச்சி தான் விரும்பும் இந்த மாடு. ஆமாம் குளிர்ச்சி விரும்பும். ஆனால் எல்லா பிரதேசத்துக்கும் செட் ஆகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நம்ம தினமும் கழுவணும் மாட்டை. தினமும் இல்லை, 2 நாள் 3 நாளைக்கு ஒரு டைம் ஆகுது கழுவணும். ஓகே. கழுவுனா தான் நல்லதுங்க. சரிங்க. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய விவசாயிகள் கேட்பாங்க, வியாபாரிகள் கூட கேட்பாங்க. அப்படி கேட்குற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு எப்படி நான் பண்ணி கொடுக்குறீங்க? இப்போது வந்து ஒரு 5 கன்று 6 கன்று வேணும்னு சொன்னால் நம்மக்கிட்ட இந்த தோஸ்து பிக்கப் இருக்குதுங்க. சரிங்க. அதில் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்போம். இல்லை ஏதாவது 2 கன்று 3 கன்று அந்த மாதிரி வந்து கேட்டாக்க அது பக்கத்து ஊரில் ஏதாவது இருந்தால் ஜாயின் பண்ணி கொண்டு போய் கொடுக்கலாங்க. இல்லை அவங்களே டைரெக்டாக வந்து நாங்கள் பார்த்து வாங்கணும்னு சொன்னாலும் திங்கக்கிழமை நாள் இங்கே வந்தாக்க சரிங்க அவங்க டைரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாம். அதாவது பாருங்கள் சேலத்துலேருந்து 2 கன்று எடுத்துருக்கிறாரு வந்து ஒருத்தர் எடுத்துருக்கிறாரு. அவங்க வண்டி காலையில் இங்கே வரும் காரியமங்கலம் சந்தைக்கு. ஓகே. அதில் ஏற்றி விட்ருங்கன்னாரு. அதுக்கு ஏற்றி விட்றதுக்காக இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். சரிங்கண்ணா. ஆனால் ஒரு தோஸ்துக்கு வந்து எத்தனை கன்று பிடிக்குங்கண்ணா? இந்த மாதிரி கன்று வாங்கினாக்க தோஸ்துக்கு ஒரு 7-8 கன்று ஏற்றலாங்க. 7-8 கன்று. ஏன்னா அவ்வளோ தூரம் லாங் பயணிக்குதுன்னா இப்போ தஞ்சாவூர் தஞ்சாவூர் இப்போ புதுக்கோட்டை அந்த பக்கம்லாம் கேட்குறாங்கன்னா ஒரு வண்டிக்கு எத்தனை கன்று பிடிக்கும்? இந்த மாதிரி தான் ஒரு 7 ஏற்றலாங்க. 7 ஏற்றலாம். இந்த மாதிரி பெருவெட்டை வாங்கினாக்க ஒரு 5 ஏற்றலாங்க. இந்த மாதிரி பெருவெட்டெலாம் கிட்ட ஒரு 5 ஏற்றலாம். அதாவது இப்போ தஞ்சாவூரில் ஒரு பார்ட்டி கேட்குறாங்க, திருச்சியில் ஒரு பார்ட்டி கேட்குறாங்கன்னா அப்படி ஜாயின் பண்ணி ஏற்றி விடுவீங்களா? ஒரே டைமில் அந்த மாதிரி ஜாயின்டிங் தான் பண்ணி ஏற்றி விடுவோம். ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு இவ்வளோ தூரத்தில் இருந்து, ஏன்னா அவங்களுக்கு போக்குவரத்து தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் சப்போர்ட் பண்ணி தரும் சார் விவசாயிகளுக்கு. அதெல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணி தரீங்க. சரிங்கண்ணா. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டு தான் ப்ராப்ளமே. அதான் பண்ணி தரலாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேங்கண்ணா. வேணாம். நம்ம வீடியோ பதிவு பண்ணிகிட்டு பார்த்திங்கன்னா பக்கத்து கிராமத்துலேருந்து விவசாயிங்க வந்து கிடாரி கன்றுகள் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு செலக்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட நிறைய கிடாரிகள் இருக்குது. நல்ல பல்காக தான் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க இவங்க நம்மகிட்ட எப்பயுமே ரெகுலராக வாங்கிட்டு போவாங்க கண்ணுக்குட்டியே. சரிங்கண்ணா. திருப்பி மாடானா நம்மளுக்கே கொடுத்துருவாங்க. ஓகே. புரியுதுங்களா? சரிங்க. அதான் 65,000 வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க. ஓகேங்க. அவர் கொடுக்குற பாருங்க. சரி, சந்தோஷமாக போய் போலீங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நீங்கள்
இந்த பையூர் இருக்குது. இப்போ பையூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டரில் நீங்கள் இருக்கீங்கண்ணா? 15 கிலோமீட்டரில் இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு இங்கே ரெகுலராக மாடு எடுத்துகிட்டு இருக்கீங்க, கிடையாது எடுத்துகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயிங்களாண்ணா? விவசாயி தான். உங்கள் வீட்டு மாடுக்காக வளர்க்குறதுக்காக வாங்குறீங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த கிடேரி வளர்த்து வந்து சினை பருவம், அதாவது சினை பண்ணி நீங்கள் ஒட்டியை கொடுத்துருவீங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. ரெண்டா சாப்பிடலைன்னா கூட ஒன்றும் இது பண்ணுமண்ணா. சாப்பிடலாம் கூட பயப்படுமண்ணா. பூச்சி மாத்திரை மட்டும் போடுங்க. சிந்தாமணி குட்டியா அதனால 2 நாள் தின்னாம கொடுப்பா. அதெல்லாம் நீ கண்டுக்காத. காலையில் பூரா தீனிடே போன வேணாம். ஆனால் இப்போ உங்கள்கிட்ட எந்த நேரம் வந்தாலும் என்னைக்கு வந்தாலுமே உங்கள்கிட்ட கிடாரி கன்றுகள் இருக்குமா எப்படிங்கண்ணா? நான் கிடாரி கன்று வேணும்னா நம்மக்கிட்ட ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை 2 நாள் இங்கே இருக்குண்ணா. சரிங்கண்ணா. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போயிடுண்ணா. சந்தைக்கு வாங்கிட்டு போயிடுவாங்களா எப்படிங்க? வாங்கிட்டு போயிடுவாங்க. சரி, வியாபாரிங்க விவசாயிங்க எல்லாருமே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஓ, கட்டுத்தரைக்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை நாள் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. சரிங்கண்ணா. உங்களுக்கு இடைப்பட்ட நாளில் வேணும்னா முன்னாடியே சொல்லி வைக்கணும்ண்ணா. ஓகே, நாங்கள் வேற நாளில் வருவோம். சரிங்கண்ணா. இன்னைக்கு எங்களுக்கு வேணும்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். அரேஞ்ச் பண்ணி தரலாம். அதாவது அரேஞ்ச் பண்ணினா அடுத்த வாரம் தான் கிடைக்கும். அடுத்த வாரம் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் முன்ன சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி தரலாம். அதாவது சிந்தாமணியிலேருந்து தான் வரும். ஆமாம், சிந்தாமணியிலேருந்து தான் வரும். அப்போ வந்து மற்ற நாடுகளில் சினை மாடுகள் இருக்குமாண்ணா? மற்ற நாளில் சினை மாடு எப்பயும் இருக்கும். சினை மாடு இருக்கும். வாரம் ஃபுல்லாக இருக்கும். சரி. கிடாரிக்கன்னு வேணும்னா திங்கள் செவ்வாய், சாரி ஞாயிறு திங்கள் 2 நாள் கிடைக்கும். சரிங்கண்ணா, ஓகேண்ணா. ஆனால் இப்போ நம்ம கிடேரி கண்ணை எல்லாமே பார்த்துட்டோம்னா, இப்போ உங்கள்கிட்ட செனமாடு வந்துட்டு என்ன விலையிலேருந்து இருக்குங்கண்ணா? மக்களுக்காக நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணிட்டோம். இது மீண்டும் மக்களுக்காக இன்னொரு தடவை உங்கள்கிட்ட செனமாடுனா என்ன விலையிலேருந்து இருக்கும் உங்கள்கிட்ட? நம்மக்கிட்ட செனமாடுன்னா ஒரு 60 ரூபாய் ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா. 60 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 60 ரூபாய் ரேஞ்சு வந்து 70, 80, 90, 1 லட்சம், 1.25 லட்சம் வரையிலும் இருக்குதுண்ணா. சரிண்ணா. ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ செனமாடு வந்து பல் போட்டு இருக்கிறது விலை அதிகமாக, பல் போடாமல் சினை ஆகிறது விலை அதிகமாண்ணா? பல் போடாமல் இருக்கிறது கொஞ்சம் விலை அதிகமாக வரும். சைஸ் இருக்கணும். பல் போட்டாலையும் 2 பல் போட்டாலையும் விலை இருக்கும். கொஞ்சம் சைஸ் இருக்கணும், நல்ல சைஸ் லென்த் இருக்கணும். ஓகே. அந்த மாதிரி இருந்தால் தான் கறக்கும், நல்லா கறக்குங்க. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இதோட பராமரிப்பு வந்துட்டு 2 நேரம் குளிப்பாட்டணும், ஒரு நாளைக்கு வந்து 1 நேரம் குளிப்பாட்டணும், அந்த மாதிரி பராமரிப்பு தான். வேற ஒன்றும் இதுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ண தேவையில்லை இல்லைங்கண்ணா? தீவனம் மட்டும் 2 நேரம் கொடுக்கணும், அவ்வளோதான். சரி, வைக்கப்பில்லு பச்சை எல்லாமே சாப்பிட்டுக்கும், எதுவும் பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் கொடுக்கறதெல்லாம் வந்து கண்ணு மாடோட கொடுக்குறீங்களா இல்லை செனமாடு மட்டும் தான் கொடுக்குறீங்களா? செனமாடு மட்டும் தான். செனமாடு மட்டும் தான் கொடுக்குறீங்க. உங்கள்கிட்ட கண்ணு மாடு கிடைக்காது. கண்ணு மாடு கிடைக்காது. என்ன காரணம்னா? ஆனால் நம்ம கொஞ்சம் வெளியில் போகிறதுனால ஒரு 8 மாதம் 8.5 மாதம், சரிங்க, 7.5 மாசத்துலேருந்து நம்ம வாங்கி வைக்கிறோம். ஓகே. அதனால வந்து வெளியில் போகிறதுக்கு கொஞ்சம் 1 மாதம் முன்னாடி கொடுத்தாதான் அவங்க போயிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டு அந்த மாவட்டத்துக்கு செட் ஆகும். அந்த மாவட்டத்தில் இப்போ நம்ம ரெடியாக கொடுத்தோம்னா வண்டியிலேயே ஈனிடும். இல்லை போய் ஈண்ட மாடு கொடுத்தா அங்கே போய் தீனி சாப்பிடாது புது இடத்துக்கு. சரி, ஏன்னா பால் கொடுக்காது. லாங்காக பயணிக்கிறதுனால அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். அதுக்காக நம்ம அதனால மக்களோட சேஃப்டிக்காக 8 மாதம் 7 மாதம் சினையை வாங்கிட்டு போய் அந்த மாவட்டங்களுக்கு செட் ஆகணும்னு சொல்ல வரீங்க. 1 மாதம் அவங்க சாப்பாடு சாப்பிட்டு செட் ஆயிடுச்சு பின்னாடி குட்டி போட்டால் அப்போ பால் அப்படியே ரெடி ஆயிடும். ஏன்னா கறவை மாடாக கொண்டு போனோம்னா அங்கே போய் பால் கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது தானே? பால் கம்மி ஆயிரும். புது இடத்துல போய் சாப்பிடாது இல்லையா? இந்த சாப்பாடு வேற அந்த சாப்பாடு வேற இல்லை. நம்மளே வந்து ஒரு மாவட்டத்துக்கு மாறி போனோம்னா செட் ஆகிறதுக்கு நமக்கே கொஞ்சம் டைம். நம்மளே ஒரு நாளைக்கு வெளியில் போனால் சாப்பாடு வேற சாப்பாடு சாப்பிட்டா நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆகாது. ஆமாங்க. ஒரு வாரம் 10 நாள் அங்கேயே தங்கி சாப்பிட்டா அது மாதிரி தான் இதுவும். அதான். சரிங்கண்ணா. ஆனால் ஓகேங்கண்ணா. நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல்லேருந்து மக்கள் கூப்பிடுவாங்க, விவசாயிகளாக இருக்கட்டும் வியாபாரிகளாக இருக்கட்டும் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சரியான முறையில் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுங்க. ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு சரியான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்ல முறையாக மாடுகளை கொடுங்கண்ணா. இப்போ வந்துட்டு நான் சாய்குரு மகாராஜா சேனல் பார்த்துட்டு நம்மக்கிட்ட முன்னொரு பதிவு போட்டிருந்தோன்னா அதை பார்த்துட்டு நிறையா வந்து ஃபோன் கால் வந்ததுங்க. நம்மளும் அட்டன் பண்ணோம், ரெஸ்பான்ஸ் பண்ணோம். வந்து நம்மக்கிட்ட கிடேரி கண்ணு செனமாடு எல்லாமே வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. சரிங்கண்ணா. அவங்களுக்கும் இப்போ இதையும் பார்ப்பாங்க இல்லைங்களா? ஓகே. அதனால வந்து நாங்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணோம்னா அவங்களுக்கே தெரியும் சொல்ல வரீங்க. அவங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நாங்கள் வெளி மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஏன்னா நம்மளை நம்பி தானே அங்கேருந்து வராங்க. ஆமாம். அவங்க வந்து இப்போ எது நல்லது கெட்டது எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். இது சரி நல்லதுன்னா இது வாங்கிட்டு போங்க, உங்கள் மாவட்டத்துக்கு செட் ஆகும். ஓகே. அந்த மாதிரி எல்லாமே நம்பிக்கையாக பண்ணி தருவோம். ஓகேண்ணா. ஏன்னா வந்து நாங்கள்
சரிங்கண்ணா. போவா பண்றது இல்லைங்க, 40 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்க இது வந்து ரெகுலரா பண்ணணும், இன்னும் மக்கள் மத்தியில் நல்லா இது பண்ணணுன்றதுக்காக தான் வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே ஓகே. ஏன்னா நான் வந்து மக்கள் சார்பாக தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கேன்னா, மக்களுக்கு தெரியணும் எல்லாம் பண்ணணும்னு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மக்கள் அவ்வளோ லாங்லேருந்து வந்து பார்க்குறாங்க பிடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல தரமாக இருக்கணுங்கிறதாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம நல்லா வந்து எந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணணுமோ மக்களுக்கு அந்த மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம். சரிங்க. வெளியேந்து வரதுனால ஓகே ஓகே, ஒரு பிரச்சனையும் வராது. சரி, அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கிருஷ்ணகிரி வந்துட்டு தருமபுரியானா கிருஷ்ணகிரியா? இல்லை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் இது. சரி, கிருஷ்ணகிரி வந்துட்டு நம்ம பையூர்னு சொல்லிட்டு வந்து பஸ் இறங்கிட்டாரு. நீங்க யாரை கேட்டாலும் முனியாப்புன்னு சொல்லி நேரா கொண்டு நம்ம பாம்பளே விட்டுருவாங்க. அதாவது தருமபுரி வந்து வரலாம், கிருஷ்ணகிரியிலேருந்து வரலாம். சென்னையிலேருந்து வந்தால் தருமபுரி வரணும், கிருஷ்ணகிரி வந்து வரணும். இந்த பக்கம் ஈரோடு, திருச்சி, சேலம், திருச்சி அந்த மாதிரி தான் தருமபுரி வந்து வரணும். ஓகே ஓகே. ஏன்னா அது மக்களுக்கு தெளிவாக இருக்கணும். அப்படி வந்து உங்களை இங்கே கேட்டாவே சொல்லுவாங்க. பையூரில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு கேட்டாவே சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், எங்களுக்கு பையூர் இறங்க தெரியாதுன்னு சொன்னாக்க சரி, காவேரிப்பட்டினம் இறங்கிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம். ஓகே ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே. இப்போ கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, 2 கண்ணுக்குட்டி இப்போ வந்து வாங்கிட்டு போனாங்க. சரிங்கண்ணா. அது நம்ம பக்கம் ஒரு 15 கிலோமீட்டர் தான். ஓகே ஓகே. அது வந்து அட்வான்ஸாக தான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு பிடிச்சிட்டு போயிருக்காங்க. 2 கண்ணு கூட இன்னும் தரலைங்க. 2 கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சரி சரி, நீங்களே பார்த்தீங்க இல்லையா? ஆமாங்கண்ணா. அது வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சரிங்க. நாளைக்கு தான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்பிக்கையாக நம்ம கொடுப்போம். ஓகே. அதே மாதிரி நாளைக்கு நம்ம இருக்க மாட்டோம். ஓகே. நாங்கள் அப்பா இருப்பாரு, அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா கிராமத்துக்குள்ளே இருக்கிறப்ப நீங்கள் அப்படி பண்ணுவாங்க. நம்பிக்கையாக கொடுத்தாதான். சரி, நம்ம நம்பிக்கையாக கொடுக்கறதுனால தான் அவங்க வாங்கிட்டு போவாங்க. ஓகேண்ணா. அதே மாதிரி செனமாடு வந்தாலும் அவங்க நம்ம கிட்ட நம்பிக்கையா நம்ம கிட்ட தருவாங்க. அதான் அது ஒன்று. இப்போ வாங்கிட்டு போறவங்க அப்படியே உங்கள்கிட்ட தந்துருவாங்க. ஆமா ஆமா, வளர்த்து செனம் நம்ம செனம் பண்ணாக்க ஒரு 7 மாசத்துல 7-7.5 மாசத்துல நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. நன்றி, வணக்கம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சினை மாடுகள், கிடாரி கன்றுகள் எடுக்கும்போது சரியான முறையில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. நம்ம மாடுகள் கன்றுகளில் ஏதாவது தவறு இருந்தால் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் பொறுப்பாகாதுங்க. அதனால் நீங்கள் சரியான முறையில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.